ஹலோ மக்களே, நீங்கள் சேலம் இல்லை ஆத்தூரில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா வெறும் 500 ரூபாய் கையில் இருந்தால் போதும். 190 கிலோமீட்டர் ஜாலி ட்ராவலோட 360 வியூ கொண்ட ஒரு ஹில் ஸ்டேஷன், ஒரு வாட்டர் டேமு, ஒரு வாட்டர் ஃபால்ஸு, போட்டிங் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிசய கோவில் அப்படின்னு இருக்கக்கூடிய 5 லொக்கேஷனையும் நம்ம வெறும் 500 ரூபாய் செலவில் நம்ம சேலத்தை சுற்றி பார்க்க போகிறோங்க. அது எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. வெறும் 500 ரூபாயை வச்சு 190 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி 5 லொக்கேஷனை சேலத்தில் எப்படி பார்க்க முடியும், அதுவும் ஒரே நாளில் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்கள் எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஸோ இது ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு. நாங்கள் ஒரே நாளில் இந்த 500 ரூபாயை வச்சு 5 லொக்கேஷன் கவர் பண்ணோம், அதுவும் 190 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி. ஸோ நாங்கள் இதுக்காக யூஸ் பண்ண வெஹிக்கிள் எது அப்படின்னா 2 வீலர் மைலேஜ் தரக்கூடிய வெஹிக்கிளாக பார்த்து தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். இதுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண லொக்கேஷன் எது அப்படின்னா கல்ராயன் மலை அப்படிங்கிற ஒரு லொக்கேஷன் தான். ஸோ இந்த லொக்கேஷனுக்கு நீங்கள் எப்படி போகணும் அப்படின்னா சேலத்தில் இருந்தாலும் சரி, ஆத்தூரில் இருந்தாலும் சரி, வாழப்பாடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கும், ரெட்டுக்கும் சென்ட்ரலில். ஸோ அந்த ஊருக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு அங்கேருந்து புழுதிக்குட்டை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும், அங்கே போயிடணும். ஸோ அங்கே பக்கத்துலேயே தான் நம்ம வீடியோவில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு 2 லொக்கேஷனுமே இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கல்ராயன் ஹில்ஸு. ஸோ நீங்கள் இந்த ஹில்ஸுக்கு போகும்போது நீங்கள் 2 விஷயத்தை பார்க்கலாம். ஒன்று சன்ரைஸு சூப்பராக பார்க்கலாம். நீங்கள் ஹில்ஸ் டாப்புக்கு போனீங்கன்னா 360 வியூ பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும் அந்த வியூவு. ஸோ இந்த வியூவில் நீங்கள் இங்கேருந்து ஏற்காட்டை ஈஸியாக பார்க்க முடியும். ஸோ அந்தளவுக்கான ஒரு வியூ, சூப்பரான வியூ இந்த மலையில் கிடைக்கும். ஸோ இதுக்கான டைமிங் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நீங்கள் சன்ரைஸ் டைமில் போனால் மட்டுமே உங்களுக்கு காலையில் சூப்பராக இருக்கும் இந்த லொக்கேஷன். நீங்கள் பாதி மலை ஏறும்போது உங்களுக்கு சன்ரைஸ் பார்க்க முடியும் சூப்பராக. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் ஹில்ஸ் ஏறினதுக்கப்புறம் அப்படியே ஏற்காட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மலை தான் இது. ஸோ அதனால் நீங்கள் ஏற்காட்டை ஈஸியாகவே பார்க்கலாம். இதில் எப்படி ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக கீழேருந்து ஹில்லோட டாப் வரைக்குமே வண்டி போகும். நீங்கள் 2 வீலராக இருந்தாலும் 4 வீலராக இருந்தாலும் ஈஸியாக ட்ராவல் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு ட்ராவல் ப்ராப்ளமே கிடையாது. இங்கே என்ன செலவாகும் அப்படின்னா இங்கே என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெட்ரோலுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும், வேறு எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. அதுவும் நீங்கள் காலையில் சன்ரைஸ் டைமுக்கு போகிறதுனால உங்களுக்கு ஃபுட்டுங்கிற எதுவும் நீங்கள் கீழே வந்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அதனால் மேலே நீங்கள் எந்த செலவுமே பண்ண தேவையில்லை. இதில் நம்ம பார்க்கக்கூடிய 2வது லொக்கேஷன் எது அப்படின்னா அப்படியே அந்த கல்ராயன் ஹில்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய மயிலாம்பாரி ஆனைமடுவு ரிசர்வயர் அப்படிங்கிற ஒரு டேமு தாங்க. இந்த டேமில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது நார்மலான ஒரு நீர்த்தேக்கம். இந்த ஏரியாவிலே மிகப்பெரிய நீர்த்தேக்கம் இது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வசிஷ்ட நதி அப்படிங்கிற நதியில் தான் இந்த டேம் கட்டியிருக்காங்க. இந்த டேமுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா சன்ரைஸுக்கு முன்னாடியே போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ அதனால் ஃபிஷ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சன்ரைஸுக்கு முன்னாடியே போயிடணும். அப்போ தான் நமக்கு எவ்வளோ மீன் தேவையோ அவ்வளோ மீன் இங்கே பிடிச்சி கொடுப்பாங்க நம்மளுக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பார்க்குற வியூ சூப்பராக இருக்குங்க. இந்த டேமில் இப்போதைக்கு பாதி தான் தண்ணி இருக்குது, ஆனாலும் பச்சை பசேர்னு சுற்றியும் ஒரு சூப்பரான வியூவு. நீங்கள் ஃபோட்டோஷூட் எடுக்க சூப்பராக இருக்கும் இந்த லொக்கேஷனு. இங்கே போகிறதுக்கான செலவு என்ன அப்படின்னா இங்கேயும் எந்த செலவுமே கிடையாதுங்க உங்களுக்கு. நீங்கள் சன்ரைஸ்க்கு முன்னாடி போய் மீன் வாங்கணும் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு செலவு. நீங்கள் எவ்வளோ மீன் வாங்கணுமோ அவ்வளோ மீன், அதுவும் சன்ரைஸ்க்கு முன்னாடி போனால் மட்டும்தான் கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்காதுங்க. மற்றபடி இங்கே எந்த செலவுமே கிடையாது. நீங்கள் எந்த டைமிங்க்கு வேணாலும் இந்த லொக்கேஷன் பார்க்க முடியும். அதனால் இந்த லொக்கேஷனுக்கு டைமிங்கும் கிடையாது, செலவும் கிடையாதுங்க. ஸோ 2 லொக்கேஷனில் நம்மளுக்கு எந்த செலவுமே கிடையாது. பக்கத்தில் நம்ம 2 லொக்கேஷனை பார்த்துட்டோம். நம்மளோட லிஸ்ட்டில் 3ஆவதாக இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா ஆனைவாரி முட்டல் அப்படிங்கிற ஒரு ஏரியா தானே. ஸோ இந்த முட்டல் அப்படிங்கிற ஏரியா எங்கே இருக்குது அப்படின்னா ஆத்தூர் பக்கத்தில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் ட்ராவல்லே இந்த லொக்கேஷன் இருக்குது. இந்த லொக்கேஷனில் 2 லொக்கேஷன் சூப்பர் லொக்கேஷனாக இருக்கும். ஒன்று வாட்டர் ஃபால்ஸ், ஒன்று பார்க்கு வித் போட்டிங்கோட.
ஸோ வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நம்மளோட ஃபஸ்ட்டு ட்ராவலு. 3வது லொக்கேஷன் வாட்டர் ஃபால்ஸு. ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆத்தூர்லேருந்து பஸ்ஸில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகணும் அப்படின்னா நீங்கள் முட்டலுக்கு போகக்கூடிய பஸ்ஸில் ஏறினீங்கன்னா உங்களுக்கு முட்டல் பார்க் பக்கத்துலேயே வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ அங்கேருந்து நீங்கள் வாட்டர் ஃபால்ஸுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பெஸ்ட் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஓன் வெஹிக்கிள். நீங்கள் 4 வீலராக இருந்தாலும் 2 வீலராக இருந்தாலும் சரி, ஓன் வெஹிக்கிள் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு அங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டணும். 2 வீலராக இருந்தால் 20 ரூபா, 4 வீலருக்கு 50 ரூபா, இதே பஸ்ஸு அப்படின்னா 100 ரூபாங்க. ஸோ ஒரு ஆளுக்கு 20 ரூபா இப்போ வசூல் பண்ணுவாங்க. இதை நீங்கள் பே பண்ணிவிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே உங்களுக்கு வந்து பார்க் இருக்கும். பார்க்கை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஆனைவாரி முட்டல் வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிடுவாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணி உள்ளே, அதாவது காட்டுக்குள்ளே நீங்கள் 4 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ராவல் பண்ணி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும். ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸ் எப்படியாப்பட்டது அப்படின்னா இந்த வாட்டர் ஃபால்ஸு ஒரு மீடியமான வாட்டர் ஃபால்ஸு, ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸு. சேஃப்டிக்கு பக்காவாக நான் உத்தரவாதம் கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து இங்கே சேஃப்டிக்கு எனி டைம் 2 ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க. அது இல்லாமல் இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஹைட்டு கம்மிங்க, அதனால் ஃபேமிலியோடு குளிக்கலாம். எங்கேயும் நீங்கள் இறங்கணும் ஏறணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமே கிடையாது. கீழேயே இருக்குது வாட்டர் ஃபால்ஸு, அதனால் நீங்கள் ஈஸியாக குளிக்கலாம். அதனால் சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த லொக்கேஷன் வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரூம்ஸும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ப்ராப்ளமும் இல்லை. அதனால் நீங்கள் ஃபேமிலியோடு போனாலும் அழகாக அந்த வாட்டர் ஃபால்ஸில் பிடிக்கலாங்க. அடுத்து இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்புனீங்க அப்படின்னா 4வதாக நம்மளோட முட்டல் பார்க்குக்கு வந்துடலாம். இந்த பார்க்கு அங்கே இருக்கிற இடம் எப்படின்னா ஒரு ஏரிக்கு பக்கத்துலேயே இந்த பார்க் இருக்குது. ஸோ போட்டிங் போகிறதுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த பார்க்கு உள்ளே போன உடனே உங்களுக்கு இந்த பார்க்குக்கு தனியாக எந்த கட்டணமும் வசூலிக்கல. அந்த 20 ரூபா மட்டுமே தான். வாட்டர் ஃபால்ஸுக்கு பார்க்குக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 20 ரூபா தான். நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா முன்னாடியே போட் ஹவுஸ் இருக்கும். ஸோ அங்கே நீங்கள் வந்து போட்டிங் போகணும் அப்படின்னாலும் மினிமம் சார்ஜ் வந்து 50 ரூபா ஒரு ஆளுக்கு. ஸோ அங்கே போட்டிங் போயிட்டு நீங்கள் பார்க்கில் கிட்டத்தட்ட ஃபுல் டேவும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு 2 or 3 ஹவர்ஸ் நீங்கள் ஃபேமிலியோடு போனீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஒரு 3 ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இந்த பார்க்கில் எல்லா வசதியுமே இருக்குது. ரெஸ்ட் ரூம்லேருந்து குடிநீர், அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு தனியாக ரூமு, இது எல்லாமே வந்து பார்க்குள்ளேயே ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில்ட்ரன்ஸ்க்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே தேவையான ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருக்குங்க. அதனால் இந்த பார்க்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்க வாய்ப்பு இல்லை, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இது எல்லாம் நீங்கள் முடிக்கிறதுக்கே 1 டே ட்ரிப்பு பிளான் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக 5 மணி 6 மணி ஆகிடுங்க. 5 மணிக்கு மேலே இந்த முட்டலுக்கு அலோடு கிடையாது. உள்ளே போனவங்க வெளியே வரலாம், ஆனால் வெளியே இருக்கிறவங்க 5 மணிக்கு மேலே உள்ளே விட மாட்டாங்க. லோக்கல் பீப்புள்ஸ் போகிறாங்க, அதை தாண்டி அந்தாண்ட இருக்கிற கிராமத்துக்கு போகிறவங்க போகிறாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இது எல்லாமே முடிச்சுட்டு பார்த்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேலமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த லொக்கேஷனை இப்போ நான் சொல்லக்கூடிய லொக்கேஷன் கடைசியாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஆத்தூராக இருந்தீங்க அப்படின்னா வந்து இதை நீங்கள் 2வது லொக்கேஷன் முடிச்சுட்டு 3வது அந்த ஃபால்ஸ் பார்த்துக்கு முன்னாடியே கூட நீங்கள் இந்த லொக்கேஷன் பார்த்துட்டு வந்துடலாம். இது என்ன லொக்கேஷன் அப்படின்னா நம்மளோட முத்துமலை முருகன் கோவில் தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா ஆத்தூருக்கும் சேலத்துக்கும் சென்ட்ரலில் தான் இந்த முத்துமலை முருகன் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த முட்டல் பார்க்க பார்த்துட்டு ரிட்டர்ன் சேலம் வரும்போது ஈவினிங் டைமில் அங்கே நடக்கக்கூடிய பூஜை வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஈவினிங் டைமில் இந்த கோயிலுக்கு போகலாம். ஸோ இந்த கோயிலையும் சில பேமெண்ட் மூலயமா நீங்கள் சில அக்சஸ் பண்ண முடியும். என்னென்ன அப்படின்னா இங்கே வந்து 2 வீலர் பார்க்கிங்க்கு காசு கிடையாது. நீங்கள் 2 வீலரில் போனீங்கன்னா எங்கே வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம். மற்றபடி இங்கே போயிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ தரிசனமும் இருக்குது, பெய்டும் இருக்குது. பெய்டுனா என்ன அப்படின்னா இந்த கோயிலோட டாப்பு முருகனோட இடுப்பு பகுதிக்கு வயிற்றுக்குள்ளே ஒரு சிலை இருக்குங்க. அந்த பெரிய முருகன் சிலைக்கு உள்ள ஒரு சிலை இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களை லிஃப்ட்டில் கூப்பிட்டு போய் அங்கே அபிஷேகம் பண்ண வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலோட டாப்பில் போய் நீங்கள் அதுக்கும் முருகனை தரிசனம் பண்ணலாம். அதுக்கும் நீங்கள் லிஃப்ட்டுக்கு பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த பேமெண்ட் பண்ணுற ரிசீட்டை எல்லாமே பண்ணி நீங்கள் வந்து போய் தரிசனம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கீழே 6 படையும் அமைந்திருக்கிற மாதிரியான கோவில் அமைச்சிருக்காங்க முருகன் சிலைக்கு கீழே. சரி, நீங்கள் ஃப்ரீ தரிசனமும் பண்ணிக்கலாங்க. ஸோ பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்புறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 மணி 8 மணி ஆகிடும். ஸோ நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னாவே ஒரு 9 மணிக்குள்ளே நீங்கள் காலையில் இதுக்காக நீங்கள் சேலத்துலேருந்து கிளம்புனீங்கன்னா 5 மணிக்கு கிளம்புற மாதிரி இருக்கும். 1 டே ட்ரிப்பு, ஹில் ஸ்டேஷன், வாட்டர் ஃபால்ஸு, வாட்டர் டேமு, பார்க்கு, போட்டிங்கு, ஒரு கோவில், இது எல்லாமே 1 டேயில் கவர் பண்ண முடியும். 500 ரூபாய்னா ரொம்ப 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 சூப்பரான ஒரு விஷயம் தான். ஸோ நாங்கள் போனோம், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்காக இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா
கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி சேலத்தில் எந்த லொக்கேஷனாக இருந்தாலும் சரி, வெளியில் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, உங்கள் ஏரியா பக்கத்தில் ஏதாவது ஹிடன் லொக்கேஷன், சூப்பரான லொக்கேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அந்த லொக்கேஷனை விசிட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இதே மாதிரியான ஒரு சூப்பரான ட்ராவல் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.